வெல்கம் டு இந்துஸ் வாட்ஸ்அப். கிறிஸ்பியான சூப்பரான சிக்கன் 65 எப்படி வீட்டிலே செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். மேரினேஷனுக்கு 1 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவுக்கு, 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் 3 டீஸ்பூன் தயிர், லாஸ்ட்டாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு 30 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ண விடுங்க. 30 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். 2 சைடும் நல்லா ப்ரௌனாக ஆன அப்புறம் வெளில எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் 65 தயாராகிடுச்சு. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சிக்கன் வெந்திருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.